Thank you for being in our podcast. Good evening, Doctor. Good evening, sir. So, thank you for being in our podcast. ஸோ இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற வந்து லைக் ரேபிட் ஃபயராகவும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எது எதுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அதுக்கு நீங்கள் நீங்கள் நம்ம பண்ண போகிற டாபிக் வந்து ஸ்லீப், தூக்கம்னு சொல்லுவாங்க. அருமையான விஷயம் ஆக்சுவலி. ஆனால் அது என்னென்னா சில பேருக்கு நிறையா வரும், சில பேருக்கு வரவே வராது. சில பேர் என்னை கொஞ்ச நேரம் தூங்க விடுறியா அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் ஏன்டா என்னை தூங்க கூட விடாமல் வேலை பார்க்குறீங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த தூக்கத்தை பற்றி உங்களோட ஒரு ஸ்மால் தூக்கம் எந்த அளவுக்கு தேவை? தூக்கம் இல்லை, இது வந்து சார் எல்லாருக்கும் ஒரே அளவுக்கு தூக்கம் தேவைன்னு இல்லை சார். இட் வேரிஸ், நபர்களுக்கு நபர் மாறுபடும். உதாரணமாக குழந்தைகள் வந்து ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருப்பாங்க. வயசாக வயசாக தூக்கத்தின் தேவை வந்து குறைகிறது. அதனால் இதில் வந்து கண்டிப்பாக 8 மணிக்கு தான் தூங்கணும், 8 மணி நேரம் தூங்கணும் அப்படின்லாம் இல்லாமல் சிலருக்கு வந்து 10 மணி நேரம் தூக்கம் தேவைப்படும். சிலருக்கு வந்து 6 மணி நேர தூக்கமே போதும். வேறு சிலரால் வந்து தொடர்ந்து டெய்லி வந்து 8 மணி நேரம் தூங்கணும். இல்லை, இப்போ எங்களை மாதிரி ஷிஃப்ட்டில் பணிபுரிஞ்சு பழகியவர்கள் வந்து தொடர்ந்து 24 மணி நேரம் பணிபுரிஞ்சுட்டு அடுத்த நாள் வந்து 10 மணி நேரம் தூங்கிறோம். ஸோ இது வந்து நபருக்கு நபர் மாறுபடும். அப்போ எவ்வளவு தூக்கம் ஒரு நபருக்கு தேவை அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதற்கான பதில் என்னன்னா, அடுத்த நாள் அவர் தனது வேலையை எந்தவித தடங்களும் இல்லாமல் எந்தவித ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட செய்கிற அளவுக்கு ஒருத்தருக்கு தூக்கம் தேவை. அது 6 மணி நேரமாக இருக்கலாம், 8 மணி நேரமாக இருக்கலாம், 10 மணி நேரமாக இருக்கலாம். இது வந்து பாயிண்ட். ஸோ ஒருத்தருடைய வேலையை செய்வதற்கான சக்தியும் அதோட கான்சன்ட்ரேஷனும் அளிக்கும் அளவுக்கு தூக்கம் தேவை. அது நபருக்கு நபர் மாறுபடும். அடுத்தது இப்போ இன்னொரு கேள்வி, இது தொடர்பான விஷயம் நீங்கள் கேட்கல, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். காலையில் படித்தா நல்லதா, நைட்டு படித்தா நல்லதா அப்படின்னு மாணவர்கள்கிட்ட ஒரு இது இருக்கும். இதே வந்து அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏர்லி டு பெட் ஏர்லி டு ரைஸ் மேக்ஸ் அ மேன் ஹெல்த்தி வெல்த்தி அண்ட் வைஸ். அதாவது சீக்கிரம் தூங்க போயிட்டு காலையில் சீக்கிரம் எந்திரிச்சா நீ வந்து ஆரோக்கியமாக இருப்ப, பணம் நிறையா கிடைக்கும், புத்திசாலியாக இருப்ப அப்படின்னு ஒரு இது உண்டு. ஆனால் இப்போ வந்து அறிவியல் என்ன கண்டுபிடிச்சிருக்குன்னா, மனிதர்கள் அனைவரும் ஒரே போல் இல்லை. சிலர் வந்து லார்க் அப்படின்னு சொல்கிறாங்க, சிலர் வந்து அவுல் அப்படின்னு சொல்கிறாங்க. லார்க் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பறவை, காலையிலேயே போய் மீனை பிடிக்கிற ஒரு பறவை. ஸோ லார்க் நபர்கள் எப்படின்னா, இவங்க வந்து காலையில் சீக்கிரமே எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு குளித்து ரெடி ஆகிட்டு அவர்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸோட வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து லார்க். ஸோ இப்போது நீங்கள் வந்து லார்க்காக இருந்தால் நீங்கள் காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சு நீங்கள் உங்கள் படிக்கிறத படிக்கலாம். சிலர் வந்து அவுல், இவங்களுக்கு வந்து பிரெயின் வந்து நைட்டு தான் நிறையா வேலை செய்யும். ஸோ இந்த அவுல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா, இது நைட்டு 10 மணி 11 மணி 12 மணி 1 மணி 2 மணி வரைக்கும் கூட படிப்பாங்க. ஆனால் காலையில் 8 மணிக்கு முன்னாலே இவங்களை எழுப்புறது கஷ்டம். ஸோ இது வந்து காலையில் படிக்கிறது தான் சிறப்பு, நைட்டு படிக்கிறது தான் சிறப்புங்கிற ஸ்டீரியோ டைப்புக்குள்ளே மாட்டிக்காம, உங்களுக்கு எப்பொழுது படித்தால் நன்றாக இருக்கிறதோ அப்பொழுது நீங்கள் படித்து கொள்ளலாம். அவுல் அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து அவுல் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஏஆர் ரஹ்மான் வந்த பிறகு அவர் நைட்டு தான் மியூசிக் போடுவார் அப்படிங்கிற நியூஸ் பரவின பிறகு, இல்லைப்பா உங்கள் பிள்ளை வந்து நைட்டு படிக்குதுன்னா அது ஏஆர் ரஹ்மான் மாதிரி ஜீனியஸ் ஆயிரும்னு சொன்னால் இப்போ பேரண்ட்ஸ் வந்து நைட்டு படிக்கிறத ஏற்றுக்கிறாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆந்தை நான் சொல்லிக்கிறேன். யுவர் ஜீனியஸ். ஸோ இது யூஸ்வலாக இருக்கிற விஷயம். கொரட்டை விடுறது ஹார்ம்லெஸ் இல்லை ஹார்ம்ஃபுல் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன கருத்து? கொரட்டை விடுறது வந்து இல்லை, நம்ம புரிஞ்சுக்கணும். கொரட்டை விடுறதுனால ஹார்ம் வருமானா அது வந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தான் ஹார்ம் அதிகம். ஆனால் ஏன் ஒருவர் குரட்டை விடுகிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். ஏன் குரட்டை வருதுன்னா, அவருக்கு வந்து there is something called obstructive sleep apnea. ஸோ குரட்டை வந்து என்பது வந்து ஒரு நோய் அல்ல, அது ஒரு நோய்க்குறி. உடம்புல ஏதோ ஒரு நோய் இருப்பதனால் குரட்டை வந்து வெளிப்படுகிறது. ஸோ குரட்டைனால ஹார்ம் என்ன வரும்னு கிடையாது. ஆனால் வேறு ஏதோ ஒரு தீய விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் இருப்பதை குரட்டை வெளிப்படையாக குறிக்கிறது என்பதால், குரட்டை வந்தால் நீங்கள் அதற்குரிய மருத்துவரை அணுகி எதனால் இந்த குரட்டை வருகிறது என்பதை கண்டறிந்து
அது வந்து பாதிப்பிற்குரிய ஒரு நோய் என்றால் அதற்கு உடனடியாக சிகிச்சை எடுக்க வேண்டும். இப்போ இந்த கொரட்டை அதிகமா வருது அப்படின்ட்டு உங்கள்கிட்ட யாராச்சும் நிறைய பேர் இருக்காங்க சார். நீங்க என்ன சொல்யூஷன்ஸ் இல்ல முதல்ல அது வந்து எதனால வருதுன்னு கண்டுபிடிக்கணும். அது அது குரட்டை வரவங்களுக்கு ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு நம்ம பண்ணுவோம். அவர்கள் வந்து உறக்கத்தில் இருக்கும்போது அவர்களுடைய ஆக்சிஜன் லெவல்ஸ்லாம் எப்படி இருக்குது, அவங்க பல்ஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதில் பாதிப்பு இருந்துச்சுன்னா அதற்கு வந்து என்ன பண்ணணும், அதற்கு எடை குறைக்க வேண்டுமா, அல்லது அதற்கு ஏதாவது தொண்டையில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமா, அல்லது அவர்களுக்கு வந்து இப்போ வந்து மிஷின்ஸ்லாம் இருக்கு, அவர்கள் மூச்சு விடுறதை ரெகுலராக மூச்சு விட வைக்கக்கூடிய மிஷின்ஸ் இருக்கு, அந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் வைக்கணுமா அப்படின்னு பார்க்கணும். இதுல என்ன பிரச்சனைனா, குரட்டை விடுறாருன்னா அவருக்கு வந்து மூளைக்கு ஆக்சிஜன் போறது அளவும் குறைவாக இருக்கும். ஸோ மூளைக்கு ஆக்சிஜன் போற அளவு கம்மியா இருக்கும்போது இரவு வந்து ஸ்லீப், அதாவது உறக்கம் வந்து ஆழ்ந்த உறக்கம் வராது. அப்படி ஆழ்ந்த உறக்கம் வரலன்னா அடுத்த நாள் காலையில அவரு தூங்கி தூங்கி வழிவாரு. அவரோட வேலையில அவரால் கவனம் செலுத்த முடியாது. அதனால அந்த அடுத்த நாள் பார்க்க வேண்டிய 8 வேலையில 5 வேலை தான் பார்த்துருப்பாரு. 3 வந்து பெண்டிங் இருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸோட போய் படுத்துட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு சேர்ந்து அடுத்த நாள் இன்னும் தூக்கம் கெட்டு இப்படியே தான் வந்து எல்லாரும் பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. ஸோ தூக்கம் வந்து உங்கள் வேலையை நீங்கள் செய்யும் அளவுக்கு நீங்கள் வந்து தூங்க வேண்டும். அந்த தூக்கத்துக்கு ஏதாவது தடை என்றால் நீங்கள் உடனடியாக மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம். ஸ்லீப்பிங் பில்ஸ் யூஸ் பண்றதுனால லாங் டர்ம் சொல்யூஷன் கிடைக்குமா? இல்ல அது சைடு எஃபெக்ட்ஸ்ல தான் இல்லை, ஏன் வந்து தூக்கம் வரலங்கிறது தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய காரணம். ஏன் தூக்கம் வரலன்னு கண்டுபிடிச்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நோக்கி நம்ம போகணும். ஆனா அந்த கண்டுபிடிக்கிற காலம் வரைக்கும் ஒரு வாரமோ 10 நாளோ ஸ்லீப்பிங் பில் பயன்படுத்துறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தனுக்கு வந்து மீன் பிடிக்கணுமா, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணுமான்னு கேட்பாங்க. அப்போ வந்து நீங்க வந்து ஒரு மீன் பிடிக்க கற்று தான் கொடுக்கணும். ஆனா பசியில இருக்கிறவனுக்கு வந்து நீங்க போய் இந்தா இப்படிதான் தூண்டிலு, இதுதான் தூண்டில், இதை இப்படி யூஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவனுக்கு புரியாது. ஸோ பசியில இருக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்க கற்றுக் கொடுக்கணும். அதே மாதிரி தான் இப்போ வந்து ஒருத்தர் வந்து மூழ்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து நீச்சல் பாடங்கள் எடுப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. முதல்ல ஒரு கயித்தை பிடிச்சி தூக்கி போட்டு கரைக்கு கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகுதான் அவருக்கு நீச்சல் சொல்லி கொடுக்க முடியும். அந்த மாதிரி தூக்கமின்மை என்பது வந்து என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் தூக்கத்திற்கான மாத்திரைகள் எடுப்பது தவறில்லை. ஆனா எது தவறுனா, தூக்கமின்மைக்கான காரணம் என்னன்னு கண்டே பிடிக்காம மாசக்கணக்குல மாத்திரையை மாத்திரம் எடுத்துட்டு இருக்கிறது தான் பிரச்சனை. அதை தவிர்க்க வேண்டும். காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். காரணத்திற்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். நல்லா தூங்கினா பிரெயினுக்கு நல்லதா? கண்டிப்பா நன்றாக தூங்கினால்தான் பிரெயினுக்கு நல்லது. நல்லா தூங்கினாதான் ஆழ்ந்த உறக்கம், போதுமான நேரத்துக்கான உறக்கம் இருந்தாதான் அடுத்த நாள் மூளை புத்துணர்ச்சியுடன் செயல்படும்.